हरे राम चिन्ह मंगलाचार पण्णिरलाम। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकया भूतले स्वयं रूपकथामयं तथा शिवपद्दिगं ये कृष्ण करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे नमस्ते अकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी सुभानुदेवी प्रियमाणी हरिप्रिय वाञ्छकल्पतराय कृपसिन्धुः वैष्णव भगवानां भावनीय वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम हरे कृष्णा। अंदरुक्कु एल्लारुक्कु नमस्कारम। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा हरे कृष्णा। நீங்க அத்தியாயம் அதாவது 2வது காண்டத்துல 8வது அத்தியாயத்துல 14வது பதம் நாம இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 14வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். பதம் 14. यस्मिन् कर्म समवायो यदा येनो बभृत्यते गुणानां गुणीनां सैव परिणामम् अभीप्सदाम्. மொழிபெயர்ப்பு. மேலும் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களின் அளவிற்கு ஏற்ப உண்டாகும் பலன்கள் எவ்வாறு தேவர்கள் முதற்கொண்டு மிகவும் அற்பமான ஜீவன்கள் வரையிலான வேறுபட்ட ஜீவராசிகளை உயர்வடையவோ அல்லது இழிவடையவோ செய்கின்றன என்பதை அன்புடன் விளக்குவீராக. பொருளுரை. ஜட இயற்கை குணங்களில் உள்ள செயல்கள் மிக சிறியவைகளாகவோ அல்லது மிக பெரியவையாகவோ இருந்தாலும் அவற்றின் பிரதிபலன்கள் சேமிக்கப்படுகின்றன. இவ்வாறாக இக்கருமங்களின் செயல் விளைவுகள் அதே விகிதத்தில் வெளிப்படுகின்றன. அவை எப்படி நிகழ்கின்றன, செயல்முறைகள் என்னென்ன, மேலும் எந்த விகிதத்தில் அவை செய்யப்படுகின்றன ஆகிய விஷயங்களை சிறந்த பிராமணரான சுகதேவ கோஸ்வாமியிடமிருந்து பரீட்சித் மகாராஜன் விசாரித்தார். ஸ்வர்கலோக வாசிகளின் வசிப்பிடங்கள் எனப்படும் உயர் கிரகங்களில் உள்ள வாழ்வை நவீன விஞ்ஞானிகள் நினைப்பது போல் விண்வெளி கப்பலின் வலிமையால் அடைய முடியாது. ஆனால் நற்குண செயல்களால் அதை அடையலாம். நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்கிரகத்திலேயும் கூட அதிக செழுமை வாய்ந்த ஒரு நாட்டிற்குள் பிற நாட்டினர் நுழைந்ததும் பல நிபந்தனைகள் விதிக்கப்படுகின்றன. உதாரணமாக, அதிக அடையாத நாடுகளை சார்ந்த அந்நியர்கள் உள்ளே நுழைவதற்கு பல கட்டுப்பாடுகளை அமெரிக்க அரசாங்கம் விதித்துள்ளது. ஏனெனில் எந்த அந்நியருடனும் தங்கள் செழுமையை பகிர்ந்து கொள்ள அமெரிக்கர்கள் விரும்பவில்லை. அதை போலவே அதிக மதிநுட்பம் வாய்ந்த ஜீவராசிகள் வாழும் மற்ற கிரகங்களிலும் கூட இதே நிலைமையைத்தான் மனநிலையில்தான் வழக்கத்தில் இருக்கிறது. உயர் கிரகங்களை சேர்ந்த உயிர்வாழ சூழ்நிலைகள் நற்குணத்தில் உள்ளவையாகவும்
மேலும் சந்திரன், சூரியன் மற்றும் சுக்கிரனை போன்ற உயர் கிரகங்களினுள் புக விரும்புபவர்கள் பூரண நற்குணத்தில் இயற்றப்படும் செயல்களால் முழுமையான தகுதியை பெற வேண்டும். பரீட்சித் மகாராஜனின் விசாரணைகள் இவ்வுலகில் உள்ள ஒருவனை பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த பிரதேசங்களுக்கு உயர்த்தப்படுவதற்கு தகுதியுள்ளவனாக்கும் நற்குணத்தை அடிப்படையாக கொண்டவையாகும். இவ்வுலகிலும் கூட நல்ல உத்தியோகத்துடன் கூடிய போதுமான தகுதியை பெறவில்லை என்றால் சமூக நிலையில் நல்ல அந்தஸ்தை ஒருவனால் அடைய முடியாது. உயர் நீதிமன்றத்தை சார்ந்த நீதிபதியின் ஆசனத்தில் அமரும் தகுதியை பெறாமல் பலாத்காரமாக அதில் ஒருவனால் அமர முடியாது. அதை போலவே இப்பிறவியில் நற்கருமங்களினால் தகுதியை பெறாமல் உயர்கிரக அமைப்புகளினுள் ஒருவனால் நுழைய முடியாது. ரஜோ மற்றும் தமோ குணங்களின் பழக்கத்திற்கு அடிமையானவர்களால் மின்கருவிகளின் மூலமாக உயர்கிரக அமைப்புகளில் நுழைவதற்கு வாய்ப்பில்லை. பகவத்கீதையின் 9.25 கூற்றுக்கு இணங்க உயர்ந்த ஸ்வர்க்க லோகங்களுக்கு உயர்த்தப்படும் தகுதியை பெற முயல்பவர்களால் அங்கு செல்ல முடியும். அதை போலவே பித்ருலோகங்களுக்கு செல்ல முயல்பவர்கள் அங்கு செல்ல முடியும். அவ்வாறே இந்த பூமியில் உள்ள சூழ்நிலைகளை விருத்தியடைய செய்ய முயற்சிப்பவர்களும் அதை செய்யலாம். பகவானிடம் திரும்பி செல்வதில் ஈடுபட்டுள்ளவர்களும் அதற்குரிய பலனை அடையலாம். நற்குணத்தில் உள்ள பல்வேறு செயல்களும் அவற்றின் பிரதிபலன்களும் பொதுவாக புண்ணிய கருமங்கள் எனப்படுகின்றன. 3 வகையான புண்ணிய கருமங்கள் உள்ளன. அவை அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு, யோக சித்திகளுடன் கூடிய பக்தி தொண்டு மற்றும் இறுதியாக வேறு நற்குணங்களுடன் கலப்பில்லாத பக்தி தொண்டு. இந்த கலப்பற்ற பக்தி தொண்டு உன்னதமானது ஆகும். இது பராபக்தி என்று அழைக்கப்படுகிறது. இது மட்டுமே ஒருவரை பகவானின் உன்னதமான ராஜ்யத்திற்கு உயர்த்தக்கூடியது ஆகும். அத்தகைய உன்னத ராஜ்யம் கற்பனையான ஒன்றல்ல. அது சந்திரன் இருப்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மையாகும். பகவானுடைய ராஜ்யத்தையும் பகவானையும் புரிந்து கொள்ள ஒருவர் உன்னதமான குணங்களை பெற்றிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்களேன், அதாவது நம்ம இந்த 8வது அத்தியாயத்துல 1ல இருந்து பாத்தீங்கன்னா 25, 26வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது கேள்விதான் கேட்டு இருக்காரு பரீட்சித் மகாராஜா. ஃபுல்லாவே இந்த அத்தியாயம் ஃபுல்லா கேள்விதான் இல்லைங்களா? இதே அந்த கடைசியில ஒரு 3 பதத்துல மட்டும்தான் பரீட்சித் சுகதேவ கோசாமி அது சரி நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்குறேன்னு இந்த அத்தியாயத்துல கடைசி ஒரு 3 ஸ்லோகத்துல சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னுரை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 9, 10 இந்த 2 பதங்களும் 2 அத்தியாயமும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கேள்வி எல்லாம் அதுக்குள்ள பதில் கொடுத்துருக்காரு. ஒண்ணா கொடுத்துருக்காரு. முதல்ல ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்குறாரு. ஆரம்பத்துல அந்த 9வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவம் எல்லா விதமான செயல்பாடு. இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், மேலும் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களில் அளவிற்கு ஏற்ப உண்டாகும் பலன்கள். இப்ப நாம என்ன மாதிரி நினைக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்மளுடைய செயல் இருக்கும் இல்லைங்களா? செயல் இருக்கும். நாம என்ன நினைக்கிறோமோ அதான் செயல். சில செயலுக்கு ஏத்த மாதிரி எண்ணங்கள் வரும், நம்மளுக்கு இதாகும் இல்லைங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்குது. அந்த பலன் மாத்திரம் இல்ல, இந்த வாழ்நாள் இல்லாம அடுத்த பிறவி கூட நம்ம செயலாலையும் எண்ணத்தாலையும் தான் நாம தீர்மானிக்கும். பகவானோ இல்ல அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பியோ சகோதரனோ யாராலையும் நாம இந்த இது கிடையாது. நாம செய்யற கர்ம வினைகள் தான் நமக்கு அது கிடைக்குதுன்றதை நமக்கு புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பாருங்களேன், இது இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. முதற்கொண்டு மிகவும் அற்பமான ஜீவன்கள் வரையிலான வேறுபட்ட ஜீவராசிகள் உயர்வடைவோ அல்லது இழைவோ செய்கின்றன என்பதை அன்போடு விளக்குறாரு. அது எனக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. இதுக்கு நம்ம அழகா சுகதேவ கோசாமி பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயத்துல விளக்கம் கொடுக்கிறார். இருந்தாலும் நமக்கு என்ன புரிதல் இருக்கு? உயர்வோ அல்ல தாழ்வோ இல்லைங்களா? அதே மாதிரி ஜட இருக்க குணங்களுக்கு ஏற்ப உண்டாகும் பலன்கள் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி நினைப்போம்? என்ன மாதிரி இப்ப நம்ம இப்ப சொன்னோம் பேசணும்.
நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செயல் வரும். செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பலன் கிடைக்கும். அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து அடுத்த நிமிஷம் நம்ம நடக்கிறது, அடுத்த செகண்ட் நடக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி உயர்வோ தாழ்வோ அது எப்படி எதை தீர்மானிக்குது? இப்ப இந்த செயல்ல தீர்மானிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்த ஜென்மத்தை தீர்மானிக்கிறதும் சரி நம்ம செயல் தான் தீர்மானிக்குது. ஆனா உயர்வு அல்ல தாழ்வு அது எது தீர்மானிக்குது? டிஃபரெண்ட் இருக்கு. 2 விதமா டிஃபரெண்ட் இருக்கும். என்ன பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, தானம் சொல்லுவாங்க, தர்மம் சொல்லுவாங்க. தானத்துக்கு தர்மத்துக்கும் 2 வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? தானம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தும். தர்மம்ன்றது அது நம்மளுடைய கடமை. அதே மாதிரிதான் இப்ப நாம செய்யற பலன் இருக்கு பாத்தீங்களா? நம்ம செய்யற பலனை நம்ம அனுபவிச்சோம்னா கண்டிப்பா நாம என்ன ஆகும்? தாழ்ந்தான் போகும் நாம. அந்த பலனை எதிர்பார்க்காம நம்ம செய்யும் போதுதான் அப்ப என்ன பண்ணும்? நம்ம உயர்வடைகிறோம் இல்லைங்களா? இந்த 2 விதமான செயல்பாடு நாம அது உன்னிப்பா கவனிக்கிறோம். அப்போ அந்த குணத்துக்கு ஏத்த மாதிரி நமக்கு அந்த முக்குணங்கள் இல்லாம செய்யும் போதுதான் நாம என்ன பண்ணும்? உயர்வடைகிறோம். அதுதான் நாம வந்து பிரம்ம நிலை அடைகிறோம். இல்ல முக்கியம். இதை பத்தி ரொம்ப அழகா வந்து ஒரு கதை மூலியமா நாம ஒரு தெரியப்பட்டோம். ஏன்னா பகவானே வந்து ரொம்ப அழகா அது கொடுக்குறாரு. இப்ப எல்லாருக்கும் தெரியும். நம்ம கோவில்ல கையில மணி அடிச்சுட்டு நாம பகவானுக்கு ஆரத்தி எடுக்கிறோம் இல்லைங்களா? கோவில்ல எந்த பகவானுக்கு எந்த நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, கையில மணி இல்லாம நாம எதுவுமே தொட முடியாது, செய்யக்கூடாது அப்படின்றது வேதம் சொல்லுது, சாஸ்திரமும் சொல்லுது இல்லைங்களா? அந்த மணியை பத்தி யாருக்காவது விஷயம் தெரியுமா? நம்ம வீட்டுல இருக்கிற மணி, கோவில்ல இருக்கிற மணி, கையில் அடிக்கிற மணி, அந்த மணியை பத்தி யாருக்காவது விளக்கம் தெரியும்? அது ஸ்டோரி ரொம்ப பகவானை அழைக்கிறதுக்காக மணி அடிக்கப்படுகின்ற பகவானுக்காக நான் இங்க நைவேத்தியம் வச்சிருக்கேன், வந்து தாங்கள் வந்து சுவீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி மணி அடிச்சு கூப்பிடும் பொழுது பகவான் உடனே அந்த மணி சத்தத்தாலையாவது கேட்டு நம்ம கிட்ட வருவாரு மாதாஜி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஓகே மாதாஜி, அதுதான் மணின்றது. அதுக்குதான் மணி அடிச்சாவே பகவான இது பண்றதுதான். அது ஓகே. அந்த மணியை பத்தி ஸ்டோரி தெரியுமா? மணி யாரு தெரியுமா? அதுதான் கேட்க. படிச்சிருக்கீங்களா? ஏன்னா இது ஸ்ரீமத் பாகவதத்துல 11வது காண்டத்துல 6வது அத்தியாயம் அதுல சொல்லப்பட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும் மணியை பத்தி. அவரோட ஸ்டோரி மூலியமா சொல்றேன், அது என்னன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில கிளாஸ் எடுக்கும்போது பேசிக் லெவல்ல நான் அடிக்கடி இந்த கதை சொல்லுவேன். ஏன்னா இதை பத்தி ரொம்ப அழகா நம்மளுடைய ஆச்சாரிகள் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அதோட தொடர்ச்சி நம்ம இன்னும் யாருக்கும் சொல்லலை, நாம இன்னைக்கு சொல்லலாம் மாட்டேங்குது. இப்போ நம்ம ஆயர்குடியில வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய வீட்டுல இருந்து அந்த ஸ்ட்ரீட்ல ஒரு 10 வீடு தள்ளி ஒரு வீடு இருக்கு. அந்த தெருவே வந்து பகவானை பார்த்தாவே எல்லாம் அலறுவாங்க சின்ன பிராயத்துல. இது சின்ன பிராயத்துல நடந்த விஷயம். அப்போ அந்த இடத்துல யசோதா வீட்டுல இருந்து ஒரு 10வது வீடுல வந்து இவங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதாஜி இருக்கிறாங்க, ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாலால செய்யப்படுற வெண்ணெய், நெய், அது வந்து பன்னீர், இதெல்லாமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், நல்லா இருக்கும், சீக்கிரமா வித்துரும். அதுலயும் அந்த அம்மா செய்யற வெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மா பேரு சகுந்தலா. அவங்க பேரு. அப்போ அந்த தாய் என்ன பண்றாங்க, எப்பவுமே வந்து டேஸ்டா இருக்கனால பகவான் அவங்க வீட்டுல தான் முதல்ல கை வைப்பார். போனாவே அங்க போய் தான் திருடுவார். இவரும் பலராமரும் அவங்க கோபுரங்கள்லாம் போவாங்க. இது எப்பவுமே வழக்கம். அது எல்லார் வீட்லயும் அடிப்பார், கொள்ளடிப்பாரு. ஆனா அந்த வீட்டு தான் பிரசித்தி. ஏன்னா அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும் அம்மா செய்யுது. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க எல்லாமே குரூப் போயிருக்காங்க. இது கூட வானரமும் கூட போகும், எல்லா வானரும் கூட போகும். இவங்க நேரம் இவங்க இந்த மாதிரி வந்து கரெக்டா பண்ணிட்டு போயிடுறானே, இதுக்கேற்ற மாதிரி அந்த அம்மா வீட்டு வாசல்ல ஒரு டேபிள் போட்டு அந்த வெண்ணெய் அந்த இதெல்லாம் போட்டு விற்கும், நெய்யெல்லாம் போட்டு விற்று கிடக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி அங்கேயே வந்துட்டு சேட்டெல்லாம் பண்ணிட்டு போயிடுவாரு. ஏதாவது நைஸா அந்த அம்மா தள்ளி போனா டக்குன்னு வெண்ணெய் தீங்குவாரு, நெய் தீங்க ஓடிடுவாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுவார், அட்டகாசம் பண்ணுவார் பகவான். சரி இந்த மாதிரி பண்றானே சொல்லி வீடெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்கும். இவங்க இந்த மாதிரி இது எப்படி உள்ள போய் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பேக் சைட்ல போயிட்டு ஓடை பிரிச்சு உள்ள இறங்குறது. இறங்கும் போதே பகவான் தான் முதல்ல ஓடெல்லாம் பிரிப்பாரு. 2 ஓடை பிரிச்சுட்டு உள்ள பார்ப்பார், யாரா இருக்காங்களா, என்ன செய்தின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வானர்களை உள்ள இறக்குவார்.
வானரம் உள்ள போகும். உள்ள போயிட்டு எல்லாம் பார்க்கும். பார்த்துட்டு ஓட்டம் ஓட்ட விட்டு ஓகே ஓகே எல்லாம் உள்ள வரலான்னு அப்புறம் பலராமர் எல்லாம் கோபர்கள்லாம் உள்ள இறங்குவாங்க. எல்லாம் இறங்கி உள்ள போய் அட்டகாசம்னா அப்படி அட்டகாசம் பண்ணுவாங்க. விளையாடுவாங்க, பயங்கரமா விளையாடுவாங்க. அது மாதிரி விளையாடும் போது இந்த வானரங்கள்லாம் அங்கங்க சாப்பிட்டு சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கங்க 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் இந்த மாதிரிலாம் போய் அசிங்கப்படுத்தி வச்சிருவாங்க இடத்தெல்லாம் ஃபுல்லா. அதை பத்திலாம் கவலை கிடையாது இவங்களுக்கு. சாப்பிட்டுட்டு உடனே எல்லாமே எஸ்கேப், எல்லாமே போயிட்டு திருப்பி ஓட மூட்டு போயிடுவாங்க. இவரு உள்ள வந்து பார்ப்பாங்க. உள்ள வந்து அம்மா சகுந்தலா தாய் உள்ள வந்து பாக்குறாங்க. பார்த்தா இந்த பாவமே இந்த மாதிரி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு உடனே நேரா போறாங்க. யசோத தாய் வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் சத்தம் போடுறாங்க. அடியே உன் புருஷன் உன் குழந்தை பாரு, உன் பையன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான் 2 பேரும் வந்து அப்படின்னு. அதெல்லாம் சொல்லாத, பாரு அவன் பாட்டுன்னு உட்காந்து விளையாடின்னு இருக்கிறாங்க பாரு இங்க வந்து. அப்படின்னா 8 வயசு 9 வயசு குழந்தை. 2 பேரும் விளையாடின்னு இருக்கானுங்க. நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க, கிளம்பி கிளம்பி போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேத்தி விட்டுறாங்க. அப்ப சொல்றாங்க பகவான் கிட்ட, டேய் ஒரு நாள் நீ வசமா மாட்டு விடா என்கிட்ட நீ அப்படின்னா. போ உன்னால முடிஞ்சாப்பா செய்ப்போ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. உடனே இந்த அம்மா நேரா வருது வீட்டுக்கு. இவனை எப்படியாவது சிக்க வைக்கணுமே, பிடிக்கணுமே இவனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னம்மா பண்ணுது, வீட்டுக்குள்ளார எங்க பார்த்தாலும் மணியை கட்டி வச்சிட்டு, நம்ம கோயில் அடிக்கிற மணியில நம்ம கையில் அடிக்கிறோமே மணி, அந்த மணி எங்க பார்த்தாலும் கட்டி கட்டி வச்சிருது வீட்டுக்குள்ளா. அப்போ இவங்க பிளான் பண்றாங்க, சரி போவோம், போய் சகுந்தலா வீட்டுல போய் ஒரு காலி பொண்ணு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டாளம் போகுது. எல்லா சகாக்களும் போறாங்க. போய் பகவான் தான் முதல்ல ஓட்டை பிரிக்கிறாரு. ஒரு ஓட்டை பிரிச்ச உடனே டிங்குன்னு ஒரு சவுண்டு கேக்குது, மணி சவுண்டு. இப்படி பாக்குறாரு. அடியே அடியே மணி, சைலண்டா இருக்கணும். நான் இறங்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போற வரைக்கும் கம்முன்னு இருக்கணும் எல்லாரும் என்ன அப்படின்னு. அந்த அம்மா ஜன்னல்ல, வாசல்ல, கதவுல, கம்புல, பானையில எங்க பார்த்தாலும் மணி தொங்க விட்டுக்குது. எது தொட்டாலும் டிங் டிங் டிங்னு அடிக்கும். அந்த மாதிரி இருக்கு. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பகவான் சொன்ன உடனே மணிங்க சொல்லிடுச்சு, சரி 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 அப்படின்னு. சரி சரின்னு சொன்ன உடனே என்ன சொல்றாருன்னா, அது மணி என்ன சொல்றது, அடியேன் அப்படின்னு அவரு கட்டளை விடுற மாதிரி சொல்றாரு. நான் இறங்கி உள்ள போய் எல்லா வேலையும் முடிக்கிற வரைக்கும் நீ அடிக்க கூடாது என்ன அப்படின்னு. அடியேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மணி சொல்லிடுச்சு. சொன்ன உடனே இவங்க எல்லாம் உள்ள போறாங்க. எல்லா சகர்களும் உள்ள போறாங்க. எல்லாம் ஜாலியா போட்டு விளையாடி நான் ஊன்னு பண்றாங்க. அவ பகவான் வந்து யோசனை பண்றாரு. அந்த அம்மா ஒரு சூழ்ச்சி மாதிரி பண்ணி வச்சிருக்கு, இருந்தாலும் நம்ம உஷாரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே மங்கிகளை எல்லாம் வாயில மூஞ்சிக்கெல்லாம் அடிச்சு எல்லாம் கரெக்டா பண்ணுங்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு கோபர் வந்து, அர்ஜுனன் கோபர் வந்து அவர் என்ன பண்றாரு, பகவானுடைய வாயில வெண்ணெயை தடவி விடுறாரு, வெண்ணெயை வச்சிடுறாரு. வெண்ணெய் வச்ச உடனே அவர் வாயில வச்ச உடனே இந்த மணிங்க டங்கு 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 டங்குன்னு எல்லா மணியும் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ உடனே எல்லாம் மங்கிக்கெல்லாம் பிடிச்சிக்கின்னு ஓடுதுங்க. எல்லாம் அந்த ஓட்டு வழியா எல்லா வெளியே ஓடுதுங்க. இவரு மட்டும் அப்படியே நிக்கிறாரு. ஆடா இது டேய் அப்படின்னு மணிகிட்ட கேக்குறாரு. நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, நீ அடிக்காதுன்னு சொன்னேன். அவரு சாதுரியமா பேசுறாரு அவரு. அப்புறம் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ சொன்னேன், இல்ல பகவானே நான் அப்படி சொல்லல, அடியேன் தான் சொன்னேன். அடியேன்னா உனக்கு அடி உள்ளவன், அதாவது அடிய கீழே இருக்கிறவன் அப்படின்றார். அதுதான் சொன்னேன் தவிர நான் வெளில அடிக்க மாட்டேன்னு சொல்லலையே அப்படின்ற அப்படின்னு இவங்க மணி சொல்லுது. ஏய் உன் வாத பிரச்சனை, உன் வாத அந்த வார்த்தைக்கு பத்தி அழகா பேசுறடா நீ அப்படின்னு சொல்லிட்டு, சரி உன்னை பின்னாடி வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஆனா வந்து பேச்சு திறமை நல்லா இருக்கு, இருந்தாலும் அப்புறம் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது கரெக்டா வந்து சகோதர தப்புன்னு கை பிடிச்சிட்டான். யார, கிருஷ்ணனை பிடிச்சிட்டான். பிடிச்சோன்னே மத்தவங்களாம் ஓடி போயிட்டாங்க. எல்லாம் ஓடிட்டாங்க. எல்லாம் எஸ்கேப். பாலராமனும் ஓடிட்டாரு. இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துன்னு போகுது. எங்க நேரம் யசோதா வீட்டுக்கு இழுத்துன்னு போகுது. அப்பவும் சொல்றாரு பகவான் சொல்றாரு, ஏய் என்னை விட்டுடுமா, நான் இப்படியே போயிடுறேன், அதுக்கு உனக்குதான் பிரச்சனை வரும், நீ விட்டுடுன்னு. வாடா நீ வாடா பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க அந்த அம்மா. நேரா போய் வாசல்ல போறாங்க. வாசல்ல போகும்போதே பாத்தீங்கன்னா அங்க நந்தர் வெளியே வர்றாரு. நந்தர் வெளியே வந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஏன்னா அந்த பெரியவங்க எல்லாம் வந்தாங்கன்னா, ஆம்பளைங்க வந்தாங்கன்னா டக்குன்னு முக்காடு போடுவாங்கல்ல தலையில, அது மாதிரி போட ஆரம்பிச்சாங்க. இந்த கையை விட்டுட்டு பகவானை விட்டுட்டு இந்த அம்மா போட்டாங்க. அவ்வளவுதான். விட்டாங்களா, கையை விட்டாங்களா, எஸ்கேப் ஆகுற ஆளு. எஸ்கேப் ஆனது மட்டும் இல்லாம சகுந்தலாவோட பையனை அங்க நிக்க வச்சுட்டு ஓடிட்டாங்க. சகுந்தலா பையனும் அதே வயசு தான். அவன் கையை பிடிச்சிட்டாங்க இந்த அம்மா. இது என்ன நினைச்சிட்டாங்க, கிருஷ்ண கை தான் பிடிச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பையனை பிடிச்சின்னு உள்ள போறாங்க. உடனே வாசல்ல இருந்து கத்துறாங்க, அடியே யசோதா வெளியே வாடி அப்படின்னு சத்தம் போடுறாங்க அந்த தாய், சகுந்தலா தாய். உடனே அவங்க வெளியே வர்றாங்க. ஏன்டி சும்மா வெளியே இருந்து கத்திட்டே இருக்கிற, என்னடி விஷயம் உனக்கு, பாருடி என் வீட்டை நாசம் பண்ணிட்டு வந்துட்டானுங்க, கையுங்கவளும் பிடிச்சி இழுத்துன்னு வந்துக்கிறோம் பாரு அப்படின்னு.
உடனே சிரிக்கிறாங்க யசோத தாய். ஏன் சிரிக்கிற? பைத்தியம் மாடி பிடிச்சிக்குது உனக்கு அப்படின்னு. பைத்தியம் எனக்கு பிடிச்சில்ல, உனக்கு தான் பிடிச்சிருக்கு. பக்கத்துல இருக்குது யாரு பாரு கையில ஒண்ணு. உன்னை பார்த்தோன்னே, டேய் நீ எப்படா வந்த? அவன் எங்கடா அப்படின்னா, அம்மா அவன் அப்பவே ஓடிட்டாமா, அவன் என்னை பிடிச்சி ஊத்து ஓடிட்டாமா அப்படின்னு. என்ன அப்புறம் உடனே யசோத சொல்றாங்க, ஏன் நீ இந்த மாதிரிலாம் பண்ற? என் 2 பசங்களை பாரு, அங்க எவ்வளவு அழகா படிச்சுன்னு இருக்கானுங்க அவனுங்க. நீ பாட்டு என்னமோ இது பண்ணிருக்கிற, கிளம்பி போடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சத்தம் போடுது. ஏய் ஒரு நாளைக்கு நீ வசமா மாட்டுவடா. அப்போ உடனே பகவான் சொல்றாரு, இன்னைக்கு உன் பையன் மாட்டிக்கிட்டான், நாளைக்கு உன் புருஷனை மாட்டி வச்சிருவேன், கம்முன்னு போயிடு. எனக்கு தேவையானதை கரெக்டா வச்சிரு, எனக்கு தனியா வச்சிரு, நான் இன்னும் இனிமேட்டு அட்டகாசம் எல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு தேவையானதை அங்க வச்சிரு அப்படின்னு. இல்ல நீ வசமா மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த கதை ரொம்ப அருமையா இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் மணிக்கிட்ட வருவோம். ஏன்னா பகவான் வந்து மணிக்கிட்ட வந்து வர்றாரு. மணிக்கிட்ட சொல்றாரு, நீ எதுக்கு அந்த மாதிரி அந்த காரியம் பண்ண அப்படின்னு சொன்னோன்னு, அங்க சொன்னோன்னு, இல்ல அடியேன் நான் வந்து அடிக்க மாட்டேன்னு சொல்லல, அடியேன் தான் சொன்னேன் அப்படின்னு. அந்த பேச்சு திறமையை ரொம்ப அழகா வந்து வெளிப்படுத்தினார். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, சரி நீ வந்து மறுஜென்மம் எடுத்து, அதாவது இந்த வேதத்தெல்லாம் நீ வந்து, வேதத்தை யாரெல்லாம் தவறாக யூஸ் பண்றாங்க, தவறாக படிக்கிறாங்க, தவறாக பொருள் உரை கொடுக்குறாங்களோ அவங்களையெல்லாம் நீ மிஞ்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா சொல்றாரு. அவர் தான் நம்ம வேதாந்த ஆச்சாரியார் சொல்லுவாங்க. ரொம்ப அழகான அது எடுக்கிறார். அவர்தான் வேதாந்த தேசிகன் சொல்லுவாங்க. அந்த மகான் பிறக்கிறார். அவர் வந்து அவதாரம் கொடுக்க போறாரு. அப்போ வந்து அந்த அவரை தான் வர்றார். அந்த மணி தான் வந்து வேதாந்த ஆச்சாரியார் சொல்லப்படுது. அவர் வந்து அந்த பட்டம் யார் கொடுக்குறா? வேதாந்த ஆச்சாரியர் பட்டம் பகவானே கொடுக்குறாரு. திருவரங்கத்தில் வந்து பகவானே கொடுக்குறாரு. ராமானுஜ ஆச்சாரியரும் அதுக்கு இருக்காங்க. அதை பத்தி நம்ம ஒரு அந்த இதை பத்தி படிப்போம், அவருடைய ஸ்டோரி மணியை பத்தி படிப்போம். அப்ப இங்க இடத்துல பாத்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துல இருந்து அனந்தசூரின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல தோத்திரமையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அந்த அம்மாவுக்கு வந்து நைட்டு தூங்கும்போது, அந்த தம்பதிக்கு தூங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு கனவு வருது. என்ன மாதிரி கனவுன்னா பாத்தீங்கன்னா, திருமலையப்பன், அதாவது திருமலையப்பன் இருக்காரு, பகவான் இருக்காரு இல்லையா, அவங்க வந்து அவர் வந்து ஒரு மணியை விழுங்குற மாதிரி ஒரு கனவு கண்டுறாங்க. மணியை வந்து விழுங்குற மாதிரி அவங்க கனவு கண்டுறாங்க தாயார். அப்ப அடுத்த நாள் என்ன பண்றாங்க, திருமலையப்பன் கோவிலுக்கு போறாங்க. போய் கருவறை பார்த்தாங்கன்னா, அவங்க பார்க்கல, அவங்க போய் திறக்கிறாங்க. மறுநாள் பார்த்தா மணி காணும், வெள்ளடிக்கிற மணி இல்லை. அப்போ பூஜாரி வந்து வெளியே வந்து சொல்றாரு, மணியை காணும், என்னன்னு தெரியல. அப்ப ஊர் ஃபுல்லா ஒரே பரவி கிடக்கு, என்னப்பா மணி காணும் மணி காணும்னு சொல்லிட்டு. அதே ஊர்ல ஒரு ஐயர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பெருமான் என்னுடைய கனவுலயே வந்தார், ஒரு பக்திக்கு பகவத் பக்திக்கு மணியை வந்து பரிசா தராரு அப்படின்ற கனவு நான் கண்டேன் அப்படின்னு இந்த இவர் சொல்றாரு, ஒரு ஐயர் சொல்றாரு, ஒரு ஐயங்க. இது மாதிரி சொன்ன உடனே அப்போ அந்த மணி வந்து யாருக்கோ பரிசா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதை வந்து முடிச்சிடுறாங்க, அதோட அந்த இது மறந்துடுறாங்க எல்லாரும். இது கொஞ்ச நாளுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா, அந்த தோத்திரம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரு விடுறாங்க. அது புரட்டாசி மாசத்துல திருவேணி நட்சத்திரத்துல வந்து திருமலையப்பன் மணியில அம்சமாக, மணியோட அம்சமாக ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது. சோ அந்த குழந்தை பாத்தீங்கன்னா அவன் தான் வந்து வேங்கடநாதன் சொல்லுவாங்க. அவருக்கு பேர் வந்து வைக்கிறது என்னது வைக்கிறாங்க, வேங்கடநாதன் சொல்லி பேர் வைக்கிறாங்க அவருக்கு. பேர் வந்து பேர் வைக்கிற பேர் வந்து வேங்கடநாதன். அப்ப கொஞ்ச நாளைக்கு என்ன பண்றாரு, வேங்கடநாதன் காஞ்சிபுரத்துல தான் வந்து பிறந்தார் அவரு. காஞ்சிபுரத்துல பிறந்துட்டு அங்கேயே என்ன பண்றாரு, ஒரு 20 வயசு ஆகும்போது அவரோட தாய் மாமன் இருக்காரு, அப்பளி புள்ளியார், அவர்கிட்ட தான் ரொம்ப இந்த வேதத்தெல்லாம் கடிக்கிறார். நல்லா ரொம்ப பிரசித்தி படுற அந்த வயசுல நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருங்கநாதன் தான், பகவான் தான் அவருக்கு என்ன பண்றாரு, வேதாந்த ஆச்சாரியார்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை கொடுத்தார். பகவான் தான் கொடுக்குறாரு இதே திருவங்கத்துல. அப்புறம் அவருக்கு அந்த பேர் மாற்றம் இல்லாம வேதாந்த தேசிகன் அப்படின்ற ஒரு பட்டமும் அவருக்கு கிடைக்குது அவருக்கு. சோ அவருக்கு 3 நாமங்கள் இருக்கு அவருக்கு. இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா தவறு, அதாவது வேதத்தை யாராவது தவறான பொருளை கொடுக்குறாங்க, சரியான விளக்கம் கொடுக்காம இந்த மாதிரி ஆட்கள் தான் போய் அவர் வாதம் பண்றாரு. எப்படி வாதம் பண்றாருன்னா, இப்ப நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் பார்த்தா இதே மாதிரிதான் பண்ணாரு. அவரும் என்ன பண்ணுவாரு, நிறைய பேருக்கு, ஏன்னா கௌடியாவுக்கும் பிரம்ம கௌடியாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சம்பிரதாயத்துக்கு சன சம்பிரதாயத்துக்கும் சிவ சம்பிரதாயத்துக்கும் எப்பவுமே ஒரு போட்டின்னு சொல்ல முடியாது. இந்த வேதங்களை பத்தி கொஞ்சம் எப்பவுமே இப்போ உண்டு.
இப்பவும் உண்டு. பட்டை போடுறவனும் நாமம் போடுறவனும் சரி, நாமத்தை கலரா போடுறவங்களும் சரி, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம 13 நாமம் போவோம் கவுடியால. நம்ம இங்க ஸ்ரீ சம்பிரதாயத்துல 12 நாமம் போடுவோம். உடல்ல வந்து 12 நாமம் போடுவோம். இதுலயும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இது பகவான் சைத்தன்யரே வந்து ரொம்ப அழகா அது வேதத்துல சொல்லி விளக்கம் கொடுத்தாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 12 நாமங்கள் தான் இருக்கும். யாருக்கு? நம்ம ஸ்ரீ சம்பிரதாயத்துல. நம்ம பிரம்ம கவுடிய சம்பிரதாயத்துல 13 நாமம் இருக்கும். அதுக்கும் வந்து நம்ம பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. சோ அந்த மாதிரி வேதாந்த தேசிகர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறாரு. ரொம்ப அழகா கொடுக்குறாரு. சோ அந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் சொல்றவங்க எல்லாம் வந்து வாதம் பண்ணி அவங்கள பகவான் மூலியமாக அவரு மையப்படுத்தி செய்யப்படுறாரு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து கிருஷ்ண மிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அதாவது வேதத்துல படிச்சு ஒரு தேர்ச்சி பெற்றவர் அவரு. இருந்தாலும் சில கருத்துரைலாம் வந்து தவறான கருத்துலாம் கொஞ்சம் பரப்புறாரு. அதாவது கற்பனை, தவறான சொல்ல முடியாது, கற்பனை மூலியமா அவர் பரப்புறாரு. ஏன்னா வேதத்தை வந்து கற்பனையில சொல்லவே கூடாது. கற்பனையில சொல்லக்கூடாது, எதுவும் இட்டுக்கட்டியும் சொல்லக்கூடாது. அங்க என்ன சொல்லப்பட்டதோ அது கரெக்டா சொல்லணும். இல்லைன்னா அது அந்த மாதிரி சொல்றவங்க மித்தியாசாரம் சொல்லப்படும். வேதம் போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அந்த அது வந்து அபச்சாரம். இந்த மாதிரி பேசவே கூடாது. அந்த மாதிரி அதுக்கு அதுதான் நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம்னா அதுக்கு பதில் வந்து கரெக்டான பதில நம்ம வேதத்தை படிச்சுட்டு நம்ம சொல்லணும். யாரோ சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு சொல்லவே கூடாது. அது நாம எடுத்து அந்த வேதத்துல இது கரெக்டா அப்படின்னு பார்த்துட்டு நாம அது பதில் சொல்லணும். நம்ம தவறாக சொல்றதே வந்து அதர்மம். அது ஒரு ஆச்சாரி கிட்ட கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த ஆச்சாரி நம்ம பதில் சொல்றதே வந்து கரெக்டா பதில் சொல்லணும். இல்ல எனக்கு தெரியல ஆச்சாரி, நீங்களே பதில் சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு அவங்களை கேட்க வைக்கணும். நாமும் ஏதோ ஒண்ணு சொல்லக்கூடாது. நம்ம மனசு அது மாதிரி கற்பனை கலந்து சொல்லாவே அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இவர் வந்து வேதாந்த தேசிகர் ரொம்ப அழகா அற்புதமா வந்து விளக்குறார். அப்போ அவர் அந்த கிருஷ்ண சாரி என்ன கேட்கிறாரு வேதாந்த தேசிகர்கிட்ட போய், சரி நான் வந்து உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாம். நீங்க என்ன வின் பண்ணிட்டீங்கன்னா, யார் கேட்கிறா? கிருஷ்ணதாசர் கேட்கிறார். நீங்க என்ன வின் பண்ணிட்டீங்கன்னா உங்க சித்தாந்தத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்றார். பெட் கட்டிக்கலாமா அப்படின்றார். சரி ஓகே அப்படின்றார். சரி சரி ஆரம்பிப்போமா அப்படின்னு வேதாந்த ஆச்சாரியர் கேட்கிறார். உடனே இவரு சொல்றாரு, கிருஷ்ணதாசர்னு சொல்றாரு, இல்ல இல்ல நான் உங்களுக்கு பெட் கட்டணும் இல்லையா, நீங்க எனக்கு பெட் கட்டுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே வேதாந்த ஆச்சாரியர் சொல்றார், நான் ஏன் பெட் கட்டணும் அப்படின்னு. இல்லைங்க, நம்ம 2 பேருக்குள்ள வாதம் தானே இது அப்படின்னா, ஐயா உன்னுடைய வாதம் நீ எடுத்துக்கிற, எனக்கு அந்த வாதம் கிடையாது. ஏன்னா வேதம் என்னுடையது அல்ல, அது பகவானுடையது. அவரை மையப்படுத்தி தான் நான் சொல்ல போறேனே தவிர என்னுடைய சுய புத்தியில நான் சொல்லல. அது சுய புத்தியில நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அது தேவையில்லை. அந்த கர்வம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோசாமிகள் 6 கோசாமிகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆச்சாரிகள்லாம் ஒரு ஆச்சாரி பேர் ரொம்ப அழகா சொல்றாரு. கோசாமிகளை பத்தி ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அதே மாதிரி இவரை பத்தியும் சொல்றாரு, நம்மளுடைய பகவான் சைத்தன்யரை பத்தியும். அதே மாதிரி ராமானுஜர், இவங்கெல்லாம் கொடுத்த அந்த வேதத்தை வச்சு தான் சொல்ல முடியுமே தவிர நான் சுயமா சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு. சொன்ன உடனே அப்போ இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அப்போ வந்து வேதத்தை வந்து நம்ம வேற மாதிரி பேசக்கூடாது. பகவானுடைய வேதம்னா பகவான், அவரை மையப்படுத்தி அவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் நம்ம சொல்லணுமே தவிர நாம வந்து இதுல கர்வம் கொண்டுகிட்டு நான் தான் நிறைய ஸ்லோகம் படிக்கிறேன், நிறைய நான் இது படிக்கிறேன், நிறைய எல்லாத்துலயும் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது அது அதர்மம். ரொம்ப அழகா வந்து இதுல கொடுக்குறாரு. இதுதான் உயர்வா தாழ்வா ஏற்படுத்துறது. இதை வந்து ரொம்ப அழகா வந்து நாம 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா கோசாமி விளக்குறாரு. அப்போ நாம நிறைய கிளாஸ் அட்டன் பண்றோம், நிறைய படிக்கிறோம், ஆனா அது என்ன தெரியும், கர்வம் வரும். நம்ம இந்த புத்தி அது மாதிரி புத்தி இது நம்ம கலிகாலத்துல இருக்கு. அதெல்லாம் அடக்கி ஆண்டு நம்ம மேல வரோம் பாத்தீங்களா, அவன் தான் உயர்நிலை அடையும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட விளக்கம் 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா அற்புதமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி 15வது ஸ்லோகம் படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூபாதாள ககு வயோம வியோம கிரக நக்ஷத்திர பூபிருதாம் ரிட்டி சமுத்திர த்வீபானாம் சம்பப
சைதத் ஓ கசாம். பிராமண சிரேஷ்டரே, பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள கோளங்கள், ஸ்வர்க்கத்தின் 4 திசைகள், ஆகாயம், கிரகங்கள், நட்சத்திரங்கள், மலைகள், நதிகள், கடல்கள் மற்றும் தீவுகள் ஆகியவையும் அவற்றின் வேறுபட்ட வாசிகளும் எவ்வாறு படைக்கப்படுகின்றன என்பதையும் தயவு செய்து விளக்கி அருளுங்கள். பொருளுரை. வெவ்வேறு இடங்களில் வசிப்பவர்கள் வெவ்வேறு விதத்தில் அமைந்துள்ளனர். எல்லா விஷயங்களிலும் அவர்கள் சமமானவர்கள் அல்ல. நிலம், நீர் மற்றும் ஆகாய வாசிகளுக்கு இடையில் வேறுபாடு உண்டு. அதை போலவே ஆகாயத்தில் உள்ள வெவ்வேறு கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் வாசிகளும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டுள்ளனர். பகவானின் விதிக்கேற்ப எந்த இடமும் காலியாக இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்தைச் சேர்ந்த உயிரினங்கள் மற்ற இடங்களைச் சேர்ந்த உயிரினங்களிலிருந்து வேறுபட்டுள்ளன. மனித சமூகத்திற்கிடையிலும் கூட காட்டுவாசிகள் அல்லது பாலைவனவாசிகள் நகரங்களிலும் கிராமங்களிலும் வாழ்பவர்களிலிருந்து வேறுபட்டவர்களாக இருக்கின்றனர். இயற்கை குணங்களுக்கு ஏற்ப அவர்களில் படைக்கப்பட்டுள்ளனர். இயற்கை விதிகளின் இத்தகைய ஏற்பாடு குருட்டுத்தனமானது அல்ல. இந்த ஏற்பாட்டிற்கு பின்னால் பெரும் திட்டம் ஒன்று உள்ளது. இவை அனைத்தையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலும் அதிகாரப்பூர்வமான முறையிலும் விளக்கி கூறுமாறு மகாமுனி சுகதேவ கோஸ்வாமியை பரீட்சித் மகாராஜன் கேட்டுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அற்புதமா படிச்சீங்க மாதாஜி. இப்ப அடுத்தது படிக்கணுன்ற போது கொஞ்சம் இது பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொஸ்டின் கேட்டுக்கிறார். என்ன கேட்கிறார் பாருங்க. 4 திசைகள், அதாவது சொர்க்கலோகங்கள் இருக்கு, 4 திசைகள் இருக்கு, ஆகாயம் இருக்கு, கிரகங்கள் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு, மலைகள் இருக்கு, நதிகள் இருக்கு, கடல்கள் மற்றும் தீவு ஆகியவற்றின் வேறுபட்ட வாசிகளும் வெவ்வேறு படைக்கப்படுகின்றன என்பதை தயவு செய்து விளக்குவாய் என்றார். சரி, இந்த பதம் எதை குறிக்கிறது? நம்மளுடைய புரிதல் எப்படின்னு பார்ப்போம். எதை வச்சு இவங்க இந்த கேள்வி கேட்கிறாரு? சுகதேவ கோசாமி இதுக்கு என்ன மாதிரி விளக்கம் கொடுத்திருப்பாரு? ஏன்னா நீங்க ஆல்ரெடி வந்து இப்ப 4வது 5வது காண்டத்துக்கு போயிட்டீங்க இல்லைங்களா? இதை படிச்சிருப்பீங்க. நீங்க முன்னாடி ஞாபகப்படுத்தி சொல்லுங்க. 9வது அத்தியாயத்துல இருப்பாரு. நிறைய கிரகங்கள் இருக்கு, வேறுபட்ட மனிதர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்ப அதெல்லாம் சொன்னாக்க அது கற்பனை அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கற்பனை இல்லை, உண்மையாகவே வெவ்வேறு கிரகங்கள் இருக்கு, வெவ்வேறுபட்ட மனிதர்கள் இருக்காங்க. அது அங்கு உண்மையாக நடந்ததை தான் இப்ப நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவைகள்லாம் கற்பனை கிடையாது. ஆனா அவர்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. ஒவ்வொருத்தரும் அவங்க அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரிதான் அவர்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகான விளக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? வெவ்வேறு கிரகங்கள்ல வெவ்வேறு சூழ்நிலைகள், வெவ்வேறு காலங்கள்ல நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி வந்து பகவானோடு சம்பந்தப்பட்டவைகளாக இருக்கு பிரபு. ஆகையினால ஒரே காலத்துல நடந்ததில்லை. அது வந்து உண்மையான நிகழ்ச்சிகள் தான், பகவானோடு சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள். அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடியாக அந்த மக்களுடைய குணநலன்களுக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் பற்றி இது பார்த்தது. அது உண்மையான சரித்திர சான்றுகள். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். ரொம்ப அழகா பேசுனீங்க. சரி, இன்னும் வேற யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா ஒரு உபநேஷம் வந்து ஒரு சரித்திரம் ஒரு இருக்கு, சரித்திரத்தை பத்தி படிப்போம். ஏன்னா இந்த திசைகளை பத்தியும் எதிர்பார்த்தது இன்னும் வரலையா பிரபுஜி? இல்ல, வந்திருக்கு. இன்னும் பூர்ண அடையல. சரி, ஏன்னா அது ரொம்ப அழகா சொல்றாரு, பகவானை பத்தி வர்ணிக்கிறார். பகவான் தான் இது வந்து பாத்தீங்கன்னா 4 திசை, சொர்க்கம், ஆகாயம் எல்லாமே பகவானுக்குள்ளதான் இருக்கு. நாம பிரிச்சு பார்க்கவே கூடாது. பிரிச்சு பார்த்தாவே அதுக்கு ஒரு சரித்திரம் ஒண்ணு, ஒரு கதை இருக்கு. கதைன்னு சொல்ல முடியாது, இது வந்து சரித்திரம் நாவல், இது ஒரு உபநேஷங்களை சொல்லப்பட்டிருக்காங்க. அது வந்து சாந்தி தேக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, தேக்கியான்ற உபநேஷத்துல வைச்சிரவன் வித்யாவில வந்து இது வந்து இந்த சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா 5 விதமான முனிவர்கள் இருக்காங்க. 5 விதமான முனிவர்கள். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரீனசேலர் ஒருத்தர், அதே மாதிரி சத்தியலஜர், இந்திரனர், அப்புறம் ஜனர், குடிலர், இவங்க 5 பேர்.
இவங்க 5 பேரும் என்ன பண்றாங்க, ஒண்ணா உட்காந்துக்கிட்டு ஒரு டிபேட் ஒன்று பேசிட்டு இருக்காங்க. எதை வச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆத்மாவை பத்தியும் பகவான்னா யாரு அப்படின்றத பத்தியும் ஒரு டிபேட் பண்ணி 5 பேரும் கலந்து பேசிக்கிறாங்க. ஆனா 5 பேருக்குமே தெளிவு வரல. 5 பேருக்குமே தெளிவு இல்ல. தெளிவு இல்லாம என்ன பண்றாங்க, அருண முனிவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய பையன் இருக்கிறாரு. உத்தலகர்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கலாமே அப்படின்னு இவங்க 5 பேரும் பிளான் பண்றாங்க. சரி, உத்தலகரை போய் பார்க்க போறாங்க. அப்போ என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு இது புரிய மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை கேட்கிறோம். உத்தரவு என்ன சொல்றாரு, இவ்விஷயம் அடியனுக்கு முழுமையாக தெரியாது, இதை பத்தியும் தெரியாது. அப்புறம் இதுல கோகையா தேசம்னு ஒரு தேசம் இருக்கு. அந்த தேசத்துல ஒரு அரசனான, அதாவது அச்சுவபதின்னு சொல்லிட்டு ஒரு ஞானி இருக்கிறார். அவர்கிட்ட வேணா நம்ம போய் கேட்கலாம். அச்சுவபதி. சரி, இவங்க 6 பேருமே கலந்து போறாங்க. இவங்க 6 பேருமே எங்க போறாங்க, அச்சுவபதியை போய் பாக்குறாங்க. அப்போ ஆத்மா இறைவன் நீங்க நல்லா தெரிஞ்சவங்க இல்லையா, அதை பத்தி அவங்க விளக்குங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 6 பேருமே கேள்வி கேட்கறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே. அந்த நேரம் அவரை போய் பார்க்க போற நேரத்துல ஒரு வேள்வி நடக்குது. ஒரு யாகுண்டம் போட்டு நடத்திட்டு இருக்காரு. அப்போ அவர் கேட்கிறார், அச்சுவபதி என்ன கேட்கிறாருன்னா, நீங்க 6 பேரும் வந்திருக்கிறீங்க, நீங்களும் இதுக்கு பகவானுடைய பாராயணம் பண்ணி நீங்களும் குரு தட்சிணை வாங்கிக்கோங்க, அங்க வர காணிக்கையை நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே இவங்க 6 பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா எனக்கு காணிக்கை எல்லாம் வேணாம், பொண்ணும் பொருள் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எங்களுக்கு ஒரு விளக்கம் வேணும், அதுக்கு மட்டும் நீங்க கொடுத்தா போதும் அப்படின்னு. சரி, இந்த வேள்வி முடிஞ்ச உடனே உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வேள்வி முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் போய் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க 7 பேரும் 6 பேரும் உட்காந்து கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு ஆத்மானா என்ன, 2வது இறைவன் பகவான்னா யாரு அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க கேட்டுட்டீங்க, சரி ஓகே, நீங்க யார வணங்குவீங்க அப்படின்னு அவரு கேட்கிறாரு. யாரு, அச்சுபதி கேட்கிறாரு. யார கேட்கிறாரு பாத்தீங்கன்னா, புருளேஸ்வரர் கேட்கிறாரு. அப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, நான் சொர்க்கத்தை தான் வணங்குவேன் அப்படின்றார். சொர்க்கம்னா சொர்க்கலோகத்தை தான் வணங்குவேன் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னா, நான் சொர்க்கலோகம் போகணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்கிறாரு. அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாரு, சத்யார்ஜுனன் சொல்றாரு, நான் சூரியனை வணங்குறேன் அப்படின்றாரு. இன்னொருத்தர் காற்று, இன்னொருத்தர் ஆகாயம், இன்னொருத்தர் தண்ணீர். உத்தவர் கேட்கிறார், உத்தலகர் என்ன சொல்றாரு, பூமி அப்படின்றாரு. ஆளுக்கு ஒண்ணு வணங்குறோம் அப்படின்றாங்க. இப்ப தேவர்கள்ல ஒருத்தர் ஒரு தேவரை வணங்குற மாதிரி இவங்க வணங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை கேட்டவன அச்சுவல் சொல்ற, நீங்க யாரும் இறைவனை முழுமையாக வணங்கவில்லை, வெறும் சொர்க்கத்திலேயோ, வெறும் சூரியனிலேயோ, வெறும் சந்திரனிலேயோ, வெறும் காற்றிலேயோ, ஒரு நீரிலேயோ என்றார். இது பகவானுடைய ஒரு அங்கத்தை தான் நீங்க எடுத்திருக்க தவிர பகவானை முழுமையாக நீங்க வணங்கவில்லை. முழுமையான வடிவம் பகவான் இறைவன் தான். கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க முக்தி அடைய முடியாதுன்றார். முக்தி அடைய முடியாது. ஆனா இது எல்லாமே பகவானுடைய அங்கம் தான். இந்த சொர்க்கமும் சரி, இந்த 4 திசையும் சரி, ஆகாயம் சரி, கிரகங்கள் சரி, இது எல்லாமே பகவானுடைய அங்கம் தான். ஆனா எதுவுமே தனித்தனியா வணங்கக்கூடாது. சில வீட்டுங்கள்ல நான் இப்ப தவறா எடுத்துக்காதீங்க. சில வீட்டுங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தெய்வங்களை வச்சு வணங்குறாங்க. நம்மளும் முதல்ல வணங்கிதான் இருந்தோம். இப்போ பகவத்கீதையை படிச்சு பிரம்மகவுடிய சம்பிரதாயத்தை ஆச்சாரிகள் மூலியமா சொல்லி கொடுத்தது. இப்ப பகவான் கிருஷ்ணர் ஆதி மூலம் அவர் வச்சு நாம பிரேயர் பண்ணிடுறோம். ஏன்னா அவர் தான் ஆதி அந்தம் இல்லைங்களா? சோ இந்த இடத்துல ரொம்ப அழகா விளக்குறாரு. இன்னும் விளக்குறாரு பாருங்க. நம்ம பகவானை தியானம் பண்ணாவே போதும். அவரை நினைச்சு விக்கிரக வழிபாடு பண்ணி பக்தி யோகத்துல சிறப்பா பண்ணி நம்ம பண்ணாவே போதும், நம்ம முக்தி அடைய முடியும். அது அப்புறம் ஆத்மா தத்துவத்தை பத்தி ரொம்ப அழகா விளக்குறாரு. இன்னொன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு உபநிஷங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. கோவிலில் இறைவனின் விக்கிரகத்தை வணங்கும் பொழுது இது வரையறுக்கப்பட்ட வெறும் விக்கிரகம் என்று எண்ணி வணங்காமல்
பகவானே அவதாரம் என்று விக்கிரகமாக காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து வணங்க வேண்டும் என்று பெரியோர்களால் வற்புறுத்தப்படுகிறது, கூறப்படுகிறது. வற்புறுத்த சொல்ல கூறப்படுகிறது அப்படின்றார். அதாவது பகவானுடைய விக்கிரகம் நம்ம என்ன நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோவில்ல போனீங்கன்னா விக்கிரகத்தை பார்த்துட்டு மூலவரையும் அச்சவரையும் பார்த்துட்டு ஒரு மாதிரி இப்ப இது பண்ணுவாங்க. உச்சவர் இங்க இருப்பார், மூலவர் அங்க இருப்பார். உச்சவரை வணங்காம சில பேர் என்ன பண்ணுவாங்க, வச்சிருப்பாங்க. அவர் அபிஷேகம் எல்லாம் பண்ணி ஆராதனை எல்லாம் பண்ணி வெளியே அந்த ஓரமா வச்சிருப்பாங்க, ஒரு மண்டபத்துல வச்சிருப்பாங்க, இல்ல ஒரு ஊஞ்சலை வச்சிருப்பாங்க. அவரை வணங்க மாட்டாங்க, சரி நேரா போய் மூலவரை போய் வணங்குவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு முரண்பாடு எல்லாம் இருக்கு நமக்கு, நிறைய பேருக்கு அந்த இது இருக்கு. ஆனா எந்த ஒரு விக்கிரகமும் பகவானு உடைய அவதாரம், அவர் தான் உள்ள இருக்கிறான்னு வணங்குறான் பாத்தீங்களா, அவன் தான் பக்தி யோகத்தை நவவித பக்தியை பூர்ணமா அனுபவிக்க முடியும்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல அதுதான் விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அதாவது வேதாந்தத்துக்கு 6 அங்கங்கள் உள்ளன. அவர் என்னது சிஷி, அதாவது உச்சரிப்பின் விதிகள், நம்மளுடைய பேச உச்சரிப்பு அது விதிகளும், வியாகாரணம் அதாவது இலக்கண விதிகள், நிருகதம் வந்து அகர முதலி அப்படி அந்த இதுல வருது, சத்தியாஸ் அதாவது பா வகைகள், ஜோதிடம், அப்புறம் கல்பம், செயல்முறைகள். இந்த 6 அங்கங்களை சரினமாக உடையனாக இறைவனை தியானிக்க முறை உள்ளது அப்படின்றது. இந்த 6 அங்கங்களையும் வந்து இதை வந்து பகவான் ரொம்ப அழகா அந்த தத்துவம் மூலியமாகவும் ரொம்ப அழகா அவர் வந்து யாரு அச்சுறுதி ரொம்ப அழகா விளக்கமா இன்னொன்னு சொல்றாரு பாருங்களேன். இன்னொன்னு சொல்றாரு, அதாவது இதை சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி நீங்க இந்த ஸ்டோரி எல்லாம் படிச்சிருப்பீங்க, நீங்க ரொம்ப அழகா படிச்சிருப்பீங்க. இதுல எங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம் உங்களுக்கு படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? கஜேந்திர மோட்சம் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. கஜேந்திர மோட்சத்தை பத்தி யாரு இந்த அச்சுறுதி விளக்கம் கொடுக்குறாரு. அந்த 6 பேருக்கும் என்ன மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, 1000 வருடமாக போராட்டத்துல முயற்சி பண்ணி தன்னை விடுவித்துக் கொள்ள முடியல கஜேந்திரனால. தன்னுடைய காலை கடிச்சுட்டு 2 பேருக்குமே நிறைய போட்டி நடந்திருக்கு. ரொம்ப வருஷமா அவரு அதுவும் முதல்ல வந்து ரொம்ப விடமாட்டேந்து, ஏன் அவர் கஜேந்திரனும் ரொம்ப போராடி தான் இருக்கிறார். அதுக்கப்புறமா என்ன சொல்றாரு, ஆதி மூலமே வேதம் போன்ற முதல்வனே அப்படின்னு சொல்லிட்டு பகவான வேண்டு கஜேந்திரன். ஆதி மூலமே வேதம் போற்றும் முதல்வனே, நீதான் வந்து இந்த முதலைப்பிடியிலிருந்து அடியேனை காக்க வேண்டும் அப்படின்றது அந்த கஜேந்திரன் ரொம்ப அழகா வந்து பகவானை உரைக்க வச்சு அழைக்கிறார். அப்போ கஜேந்திரன் அந்த குரலை கேட்ட உடனே வைகுண்டத்து பகவான் என்ன பண்றார், உடனே கருட பகவானை கூப்பிடுறார். கருடா சீக்கிரம் வா, என்னுடைய பக்தன் அவதைப்பட்டு இருக்கான், அவனை உடனே விடுவிக்கணும், ஓடியா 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 அப்படின்றார். உடனே கருட பகவான் வந்துட்டார். கருட மேல உட்காந்துட்டு உடனே கிளம்புறாரு பகவான். கிளம்புனா கருடன் எப்பவும் போற மாதிரிதான் போறாப்ல. அப்போ உடனே பகவான் சொல்றாரு, டே கருடா சீக்கிரம் போ அப்படின்றாரு. ஃபாஸ்டா போடா, கஷ்டப்படுறான்டா என் பக்தன் அப்படின்னு. சரி நான் போறேன்னு சொல்லிட்டு உடனே திருப்பியும் கருடன் என்ன பண்ணு, இன்னும் ஃபாஸ்டா போக முயற்சி பண்ணு. அப்போ உடனே பகவான் நீ முதல் நில்லு அப்படின்னு நிக்க வச்சுட்டு அவரு கீழே இறங்கிட்டு கருடனை தன்மை தோல் மேல போட்டு கிளம்புறாரு பகவான். கிளம்பிட்டு அங்க போன உடனே கஜேந்திரனை பாக்குறாரு. பார்த்துட்டு உடனே அவனை அந்த முதலையை கொன்னுடுறாரு. அது வேற கதை, அது முதலையை பத்தி வேற ஒரு நாள் சொல்றேன். கஜேந்திரனை பத்தி பார்ப்போம். அப்போ அங்க போன உடனே யானையை மீட்டுறாரு, கஜேந்திர யானையை மீட்டுட்டு அப்போ கஜேந்திரன் வந்து தாமரை மலரை வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பகவானுக்கிட்ட கேக்குது கஜேந்திரன் கேட்கிறார், எம்பெருமானே எனக்கு ஒரு சந்தேகம், என்னை காக்க வருகையில் நீங்கள் ஏன் கருடனை உங்கள் தோல் மேல் சுமந்து வந்தீர்கள் அப்படின்னு கேக்குது. எப்பவுமே நீங்க தானே அவர் மேல உட்காந்துட்டு வருவீங்க, இது என்ன வித்தியாசமா வந்தீங்களே அப்படின்னு சொன்னது. அப்போ உடனே சொன்னார், அவன் பவனித்த வேகம் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை, அதனால் நான் அவன் தோளில் சுமந்து கொண்டு அவனை என் தோளில் சுமந்து கொண்டு வேகமாக பறந்து வந்து விட்டேன் அப்படின்றார். என்னை காக்க வேண்டியது நீங்கள் தானே, கருடன் இல்லையே, அப்புறம் ஏன் அவரை சுமந்து கொண்டு பறந்து வர வேண்டும், அவரை விட்டு விட்டு நீங்கள் மட்டும் வந்தா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு யாரு கேட்கிறா, கஜேந்திரன் வந்து நீங்க மட்டும் வரலாம்ல, நீங்க எதுக்கு அவர் ஒரு சுமையா தூக்கின்னு வரீங்க
அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரன் கேட்கிறார். சொன்ன உடனே பகவான் அது விளக்கம் கொடுக்குறாரு பாரு. நீ என்னை அழைக்கும் போது ஆதி மூலமே வேதம் என்றும் வேதம் போற்றும் முதல்வனே அப்படின்னு சொல்லிட்ட. ஆதி மூலம் நானு, வேதம் போற்றுமே நீ சொல்லிட்ட, என்னை அழைத்த அல்லவா? எனவே நானே வேதம், பகவானே வேதம்ன்றார். முதல்வன் என்பதால் எனக்கு இருப்பதற்காக வேதம் வடிவமான கருடனே சாட்சியாக உடன் அழைத்து வந்தேன். ஏன்னா கருட பகவான் தான் வேதத்தோட சாட்சி இல்லைங்களா? அதுதான் கருட புராணத்துல பகவான் ரொம்ப அழகா அதுல ரொம்ப அழகா அது சொல்லப்பட்டிருக்காரு. கருடனே ரொம்ப அழகா சொல்றாரு. அப்ப பகவானே என்ன சொல்றாரு? வேதத்தின் பகுதிகளை கருடன் திருமேனியில் அங்கமாக இருக்கும் விதத்தை திருமால் விளக்கினார்ன்றார். அதாவது கருட பகவானுடைய அந்த சரீரம் இருக்கு இல்லையா, அந்த உடல், அங்கதான் வேதங்களுடைய எல்லா விதமான பாகங்கள் இருக்காரு. எனக்கு நான் எப்படி என்னோட இதுல என்னோட உடல்ல சொர்க்கம் இருக்கு, 4 திசைகள் இருக்கு, ஆகாயம் இருக்கு, சந்திரன் இருக்கு, பூமி இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி வேதங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த 9 விதமான அங்கங்கள்ல எல்லா வேதமும் இருக்குன்றார் பகவான். அதுக்கு கொடுக்குறாரு. வேத பகுதி பாத்தீங்கன்னா கருடனோட அங்கமா. காயத்ரி மந்திரம் கண்கள்ன்றார். யாருடையது? கருடனோட கண்களாம் காயத்ரி மந்திரம். அதுதான் பகவான், கருட பகவான் வச்சுதான் நாம எப்பவுமே காயத்ரி மந்திரம் சொல்லுவோம். அப்படியே விரிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாரு கருட பகவான். காயத்ரி ஏதாவது ஒரு தப்பு பண்ற போறாங்கன்னு. ஏன்னா காயத்ரி மந்திரம் சொல்றதுல ஒரு இது, ஏன்னா பிராமண மட்டும்தான் அது காயத்ரி மந்திரம் உச்சரிக்க முடியும் இல்லைங்களா? சரி, இதை பத்தி அப்புறம் படிப்போம். காயத்ரி மந்திரம் கண்களாகவும், திருவத்திலே தலையாகவும், வாமதேவியின் உடலாகவும், சத்த தேவம் ஆத்மாவாகவும், சத்தீஸ்ல கால்களாகவும், விஷ்ணுல நாகங்களாகவும், யானகஞ்சென்ற வாளாகவும், ரத்தினத்துல இயற்கையாக ரெக்கை, அவருடைய ரெக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுவாகும். இந்த 9 விதமான உடல் அங்கங்களாக ஒரு வேதங்களாக சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தோட ஒரு சாராம்சம் சொல்றார் பகவான். அப்பொழுது குறுக்கிட்ட கருடன் கஜேந்திர சொல்றாரு, எம்பெருமானே, திருமேனியிலே அனைத்து வேத மந்திரங்கள் எப்போதும் உள்ளன. வேத மந்திர அங்கங்களாக உடையவரை விளங்குவதால் தான் அவர் வேதாந்தங்க என்றும் போற்றப்படுகிறார். பகவானை வேதாந்தகன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க பகவானுக்கு. இது அவருடைய நாமம் பாத்தீங்கன்னா வேதாங்க, அப்படி வேதாந்த நமக அப்படின்னு சொல்லப்படுறது பகவானுடைய நாமம். அதுக்கு இந்த இடத்துல ஒரு விளக்கம் கொடுக்குறாரு யாரு? கருட பகவான். அப்ப கருட பகவான் சொல்றாரு, ஆனால் உங்கள் உறுப்புகள் வேத மந்திரங்கள் இருப்பதாக திருமால் கூறுகிறாரே என்று கேட்ட கஜேந்திரன், அதற்கு கருடன் தன்னுடைய பக்தர்களை தன்னை போலவே ஆக்கி பழகி பார்ப்பார், அழகு பார்ப்பார். யாரு? பகவான். இப்ப அந்த இடத்துல வராங்க பாருங்க. அவங்க அந்த 6 பேர் பதில் கேட்டாங்க பாத்தீங்களா? 6 பேரும் அச்சுதபதியில கேட்கிறாங்க பாத்தீங்களா? ரொம்ப அழகா வர்ணிக்கிறார் அங்க. வேதம் தான் பகவான், வேதத்தோட அங்கங்கள் கருட பகவானுடைய வச்சு சொல்ல வர. அப்ப நீங்க 6 பேருமே 6 விதமான உடலை வச்சு நீங்க ஒரு தேவர்களை நீங்க வணங்குறீங்க. அதே பகவானை நினைச்சு முழுமையா வணங்குனீங்கன்னா நீங்க முக்தி அடைவுன்னு சொல்லிட்டு போன இதுல படிச்சோம் இல்லைங்களா? இந்த கஜேந்திர மோட்சத்துல இதுல படிக்கும்போது பாத்தீங்கன்னா சொல்றாரு பாருங்க. இப்பொழுது மற்றொரு சந்தேகம் எழுந்து விட்டது. யாருக்கு? கஜேந்திரனுக்கு. திருமாலின் திருமேனியில் வேதங்கள் அனைத்தும் இருக்கின்றன என்றால் அவர் ஏன் வேத சொருபி என கூறி சாட்சியாக அழைத்து வந்தார் என்று கருடனிடம் கேட்டான். அதற்கு கருடன், கருணை கடலான பகவான் கஜேந்திர மோட்சை காட்சியை அடியேனும் கண்டு அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினார். இப்ப பகவானுக்கு மோட்சம், அதாவது கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுக்கறதைய கருட பகவானும் பார்க்கணுமா? அடியேன் பார்க்கணும், அதனால்தான் என்னை அழைச்சிட்டு வந்தாரு அப்படின்றத கருட பகவான் எவ்வளவு பாரு விட்டு விடாம இருக்கான் பாருங்க. ஒருத்தர் விட்டு விடல பாருங்க. அதனால்தான் தாமே என்னை இந்த குளக்கரையில் சுமந்து கொண்டு வந்து என் கண் முன்னால் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டி உள்ளார் என்று பரவசப்பட்டார் கருட பகவான். அப்ப கருடன் சொன்னபடி வேத மந்திரங்களை தானே அங்கங்களாக கொண்டு விளங்குவதால் தான் பகவானை வேதாந்தக நமக அப்படின்னு பகவான் நாமத்தை சொல்றோம். இன்னொன்னு சொல்ற, உலகில் வாழ்க்கையில் குளத்தில் நாம் செய்த முன்வினைகளை முதலைகள் நம்மை பிடித்து கொண்டு வருகையில் வேதாந்தக நமக என்று நாமத்தை சொன்னாவே எல்லா பிரச்சனையும் நமக்கு வெளியே இல்லைங்களா? அப்போ நாமோ இந்த திசையோ இந்த சொர்க்கமோ இத பத்தி ரொம்ப அழகா 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்குறார்.
அப்ப கஜேந்திர மோட்சத்துல பாருங்க, பகவானே கருணை தூக்கி தோல் மேல போட்டுன்னு வர்றாரு. இப்ப நம்மளுடைய அங்கம், அந்த 6 பேர் கேட்டாங்க பாத்தீங்களா, அந்த அங்கம் நீ பகவானை வணங்க. இப்போ கோவில்ல போய் வணங்குற, பூஜை அறையில வணங்குற, எங்க ஒரு வழியில பகவானை பார்க்க முடியல, விக்கிரகத்தை பார்க்க முடியல, ஒரு மனுஷா வரான், ஒரு மனுஷாவோ மனுஷியோ வராங்க, யாரோ வராங்க, அவங்கள பகவானா பாரு, அவங்களுடைய அங்கத்தை பகவானா நினைச்சாவே உனக்கு மோச்சன்றான்ற. இது ரொம்ப அழகா 9ஆம் அத்தியாயத்துல விரிவா படிக்கிறோம். அது ஆத்ம தத்துவத்திலையும் அது ரொம்ப விளக்கம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, 16வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபஞ்சத்தின் உள்வெளியையும் புறவெளியையும் அவற்றின் பிரிவுகளுக்கேற்ப விளக்கவும், அத்துடன் மகாத்மாக்களின் குணம் மற்றும் செயல்களையும், மேலும் சமூக மற்றும் ஆன்மீக பிரிவினர்களின் செயல்முறைகளையும் கூட தயவு செய்து விளக்குவீராக. பொருளுரை. பரீட்சித்து மகாராஜன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்களில் சிறந்த எடுத்துக்காட்டு ஆவார். இதனால் பகவானுடைய படைப்பின் முக்கியத்துவத்தை அறிய அவர் ஆவல் கொண்டார். விஸ்வரூபத்தின் உள் புற வெளிகளை அவர் அறிய விரும்பினார். உண்மையான அறிவை தேடுபவருக்கு இதை பற்றிய அனைத்தையும் அறிவது மிகவும் அவசியம். பகவத் பக்தர்கள் வெறும் மனோபாவங்களால் திருப்தி அடைகின்றனர் என்று சிலர் கருதுகின்றனர். தூய பக்தர் ஒருவர் பொருட்களை அவற்றின் பரிபூர்ணமான நிலையில் அறிய எவ்வளவு ஆவல் கொண்டுள்ளார் என்பதை இவர்கள் பரீட்சித்து மகாராஜனின் விசாரணைகளிலிருந்து நன்கு அறியலாம். நவீன விஞ்ஞானியால் பிரபஞ்சத்தின் உள்வெளியை கூட அறிய முடியவில்லை. பிரபஞ்சத்தை மூடியுள்ள புறவெளியை பற்றி கூற என்ன இருக்கிறது? பரீட்சித்து மகாராஜன் பௌதீக அறிவுடன் திருப்தி அடையவில்லை. மகாத்மாக்களான பகவத் பக்தர்களின் குணம் மற்றும் செயல்களை பற்றியும் அவர் விசாரித்தார். பகவானின் பெருமைகளும் அவரது பக்தர்களின் பெருமைகளும் ஒன்றாக இணைந்து ஸ்ரீமத் பாகவதத்தின் பூரண அறிவாக உருப்பெற்றுள்ளது. குழந்தை கிருஷ்ணரின் தாய் யசோதை குழந்தை எவ்வளவு மண்ணை தின்றது என்பதை காண அவரது வாயை திறந்தாள். அப்பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம் தாயாருக்கு மொத்த பிரபஞ்ச படைப்பையும் தன் வாயினுள் காட்டியருளினார். பகவானின் கருணையால் அவரது வாயினுள் இருக்கும் பிரபஞ்சத்திற்குள் அனைத்தும் அடங்கியிருப்பதை பக்தர்களால் காண முடிகிறது. மனித சமூகத்தின் 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களை பற்றிய கருத்தும் இங்கு விசாரிக்கப்பட்டது. இந்நான்கு வர்ணங்களும் உடலின் 4 பகுதிகளுக்கு ஒப்பானவையாகும். உடலுறுப்புகள் உடலிலிருந்து வேறுபட்டவை அல்ல, ஆனால் தனித்து இருக்கும் பொழுது அவை வெறும் அங்கங்களாக மட்டுமே இருக்கின்றன. இதுவே வர்ணாசிரம முறையின் விசேஷமாகும். மனித சமூகத்தின் இத்தகைய விஞ்ஞானபூர்வமான பிரிவுகளின் மதிப்பை பகவானிடமுள்ள பக்தி தொண்டினுடைய முன்னேற்றத்தின் விகிதத்திற்கு ஏற்றவாறு மட்டுமே ஆராய்ந்தறிய முடியும். ஜனாதிபதி உட்பட அரசாங்க சேவையில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் அனைவரும் மொத்த அரசாங்கத்தின் அங்க உறுப்புகள் ஆவார். அனைவரும் அரசாங்க ஊழியர்களே, ஆனால் ஒருவரும் தனிப்பட்ட முறையில் அரசாங்கமாக இருப்பது இல்லை. இதுவே பரமபுருஷரின் அரசாங்கத்தில் உள்ள ஜீவராசிகளின் நிலையாகும். பகவானை போல உன்னத நிலையில் இருப்பதாக ஒருவரும் செயற்கையான முறையில் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் அனைவரும் பூரண புருஷருக்கு தொண்டாற்றும் நோக்கத்திற்காகவே உள்ளனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதா, தேங்க்ஸ் சொல்லாதீங்க, பகவானுக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அழகா இருந்து, அதாவது பிரபஞ்சத்தின் உள்வெளியும் புறவெளியும் அவற்றின் பிரிவுகளுக்கு ஏற்ப விளங்கும், அத்துடன் மகாத்மாக்களின் குணம் மற்றும் செயல்களை மேலும் சமூக மற்றும் ஆன்மீக அவர்களின் செயல்களின் முறைகளையும் கூட தயவு செய்து விளக்குவாயாக. ஒண்ணு ஒரு கேள்வி ரொம்ப அற்புதமா கேட்டுன்னு வர்றாரு பரிஷத்து யாருக்கிட்ட, கோசாமி கிட்ட. அது நம்ம 9-10 ரொம்ப அழகா விளக்கமா படிக்கலாம், நிறைய விஷயங்கள் படிக்கலாம் சரிங்களா. இங்க வர்ணாச தர்மத்தை பத்தியும் ரொம்ப அழகா இங்க நம்ம சில பிரபுபாதாவும் விளக்கம் கொடுக்குறாரு. இப்ப வர்ணாச தர்மம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் கூட அந்த புரியல் இருக்காம இருக்கும். நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி வர்ணாச தர்மத்தை. சரி, நாம கீதையை நல்லா படிச்சிருக்கோம். இப்போ அதாவது பக்தி சாஸ்திரி முடிச்சிருக்கிறோம்,
வைபோ படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு லிஃப்டா போயின்னு இருக்கோம். நம்முடைய புரிதல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வர்ணாச தர்மம் இப்போ இந்த இடத்துல வந்து 8 விதமான விளக்கம் கொடுத்துருக்கிறார், கோப்பா கொடுத்துருக்கார். மொத்தம் 16 இல்லைங்களா? இந்த 16ம் என்னென்னன்றது கொஞ்சம் யாராவது சொல்ல முடியுமா? வர்ணாச தர்மம்னாவே 16. அந்த 16 பெற்று பெருவாழ்வார்கள் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அது தவறு. அவங்க இப்ப இருக்கிற முன்னோர்கள் சொல்றது வந்து தவறு. ஆனா வேதம் வந்து சொல்லப்பட்டது. இதுக்கும் ஒரு கதை இருக்கு. இந்த 16 பெற்று வாழ்கன்னு சொல்றது ஒரு உபநிஷங்களை நான் படிச்சேன். அதை வச்சுதான் நம்ம இப்போ நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கோம். 16ன்னா என்னது? இது வர்ணாச தர்மத்துல முக்கியமான இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரபுஜி நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க மாதா. நான் ட்ரை பண்றேன் பிரபுஜி. அதாவது 4 வருடங்கள், 4 ஆசிரமங்கள். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கு. இப்ப பிராமணர்கள் எடுத்தாக்க அவர்களுக்கு 4 உண்டு. அதாவது பிரம்மச்சரியம், இது கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசம். அதே மாதிரி சத்திரியர்கள் எடுத்தாக்க அவர்களுக்கு 3 மட்டும்தான், சந்நியாசம் கிடையாது. அதே மாதிரி கிரகஸ்தனை எடுத்தாக்க அது அவங்களுக்கு 2 தான். சூதரருக்கு எடுத்தாக்க, அதாவது வைசியர்களுக்கு எடுத்தா 2, சூதரர்களுக்கு 1. இல்ல. அதாவது பிராமணருக்கு 4, அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தம், அப்புறம் வந்து சன்னியாசி. இவனுக்கு வந்து சத்திரனுக்கும் வைசியருக்கும் 3 தான். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரம்மச்சரிய விரதம் இருக்க தேவையில்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சத்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வனப்பிரஸ்தன் நேரா வந்து அவர் வந்து இது பிரம்மச்சரியம் தேவையில்லை. டைரக்டா வந்து அவரு பருவம் அடைஞ்ச பிறகு அவங்க திருமணம் பண்ணிக்கலாம். அது கிரகஸ்தன் ஆகலாம். யாருக்கு? இவனுக்கு சத்திரனுக்கும் சரி, வைசியனுக்கும் சரி. அதே மாதிரி வந்து 2-3 இது கிரகஸ்த மட்டும்தான், கிரகஸ்தாசிரமம் ஒரு கிரகஸ்தம் மட்டும்தான். இது கடமைகள், ஒவ்வொருத்தருடைய கடமைகள் இது. அப்ப எத்தனை ஆகுது பிரபுஜி? 16 ஆகுதா? 4, 8. சரி, அதான் சொல்லிட்டீங்க. 16 சொல்லிட்டீங்க. 16. அதாவது நீங்க சொன்ன மாதிரிதான் வர்ணம் 4, ஆசிரமங்கள் 4, 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூத்திரனுக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான் இருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு? தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்து அதை வளர்க்கறதுக்கு நல்லபடியா அவரு எங்க சேர்க்கணும்? வேத பாடசாலை சேர்க்கணும். சூத்திர பிள்ளை கூட வேத பாடசாலை. ஆனா நம்மளுடைய ஆளுங்க அதை வேதத்தை படிக்காம சொல்லி கொடுக்காம விட்டாங்க. பிரபுஜி இன்னொரு சொல்லுங்க முத்துஜி. 4 வர்ணங்கள், 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்கள், 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். 16. இந்த 16 தெரிஞ்சவதான் முத்தி, செல்வம் செழிப்போட வாழ்வாங்க சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் வந்து நம்மளுடைய யாக சக்கரம் சொல்லப்படுது. ஒரு யாக சக்கரத்தை மீறவே கூடாது. அந்த யாக சக்கரத்தை யாரு மீறாங்களோ அவங்க வேதத்தை துட்சமா மதிக்கிறாங்க, அதர்மம் செய்யறாங்கன்னு அர்த்தம். அது பிராமணா இருந்தாலும் சரி, சத்திரன் இருந்தாலும் சரி, சூத்திரனா இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி. ஏன்னா சாஸ்திரம் தான் நம்மளுடைய அங்கமே சாஸ்திரம் தான். நம்ம உடல்ல எல்லாமே இருக்கு. பஞ்சபூதங்கள் இருக்கு நமக்குள்ளாரியே, இல்லைங்களா? காற்று இருக்கு. காற்று இல்லாம நாம கிடையாது. நீர் இல்லாம நம்ம கிடையாது. ஆகாயம் இல்லாம நம்ம கிடையாது. நெருப்பு இல்லாம நாம கிடையாது. நமக்குள்ள பஞ்சபூதங்கள் இருக்கு. இந்த பஞ்சபூதங்களும் இயற்கை உள்ள பஞ்சபூதங்களும் காந்த சக்தி மூலியமா தான் இந்த உலகம் இருந்து. அந்த காந்த சக்தி கொடுக்கிறது யாரு? பகவானுடைய வெளிப்புற சக்தி தான் இந்த பிரகிருதி. 4 ஆசிரமங்கள், 4 வர்ணங்கள், 4 கடமைகள், கடைசியில என்ன பிரபுஜி? 4 கட்டுப்பாடுகள். சோ இந்த 16ம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இத பத்தி ரொம்ப அழகா 9வது அத்தியாயத்துல சொல்றாரு பகவான். இவரு நம்ம பிரபுஜி கட்டுப்பாடுங்கிறது என்ன? அது எந்த இதுல அவங்க செய்யற வேலை இல்லையா? அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடமையில ஒழுங்கா செய்யறது. அதாவது கடமை வேறு, கட்டுப்பாடு வேறு. கடமைன்றது வேறு, கட்டுப்பாடுங்கிறது வேற, கடமைங்கிறது வேற இல்லையா பிரபுஜி? ஆமா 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 ஆமா. இப்போ கட்டுப்பாடுன்னு சொன்னது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துலாம். ஒரு விஷயம் சொல்லலாம். ஒரு பிராமணர் இருக்கார்,
அவர் கண்டிப்பா வந்து என்ன பண்றாரு, முதல்ல வந்து குழந்தை பிறந்த உடனே 25 வயசு வரைக்கும் அவர் பருவமடை வரைக்கும் அவர் பிரம்மச்சாரி விருந்தமே இருந்தா ஆகணும். அது ஒரு கட்டுப்பாடு, அது மீறக்கூடாது. அவர் 25 வயசுக்கு அப்புறம் 26ல இருந்து 50 வரைக்கும், அதாவது நம்மளுடைய சம்பதாயத்தை 48 சொல்லுவாங்க, பிரம்மகவுடைய சம்பத்துல 50 சொல்லுவாங்க. 48 தான் வரைக்கும் என்ன இருக்கணும், கரகஸ்தனா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. 50 வயசு வச்சுங்களேன். நம்ம பகவத்கீதையும் அதான் சொல்லு, ஸ்ரீமத் பாகவதம் அதான் சொல்லுது. ஆனா ஸ்ரீ சம்பிரதாயத்துல 48 சொல்லுவாங்க. 50ன்னு வச்சுங்க. 26ல இருந்து 50 வரைக்கும் வனப்பிரச வாழ்க்கை வாழணும். அவ்வளவு, இது கிரகஸ்தனா வாழணும், அவ்வளவுதான். அதுதான் அவனுடைய கட்டுப்பாடு. அதுக்கு மேல கட்டுப்பாடு என்ன தெரியுங்களா? 51ல இருந்து 75 வரைக்கும் வனப்பிரச வாழ்க்கை வாழணும் அவரு. அதுக்காக நம்ம காட்டுக்கெல்லாம் போக தேவையில்லை. வீட்டுல இருந்துகிட்டே தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம கணவன் மனையோட எப்படி இருக்கணும் பாருங்க. நீ ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மா. உனக்கு தனிப்பட்ட சுகம் இருக்கு, எனக்கு தனிப்பட்டது. உன்னுடைய கர்ம வினைகள் வேற, என்னுடைய கர்ம வினைகள் வேற. ஆனா நாமோ அக்னி பகவான் மூலியமாக சாட்சி பண்ணி உனக்கு திருமணம் பண்ணியிருக்கேன். இதுதான் இப்ப நம்ம 2 பேரும் வனப்பிரச வாழ்க்கை வாழணும்ட்டு 48 வயசுல நாமோ அது அந்த விருது இருக்கணும். இருந்து பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து 60 வயசு வரும்போது 12 வருஷங்கள் வனவாச வாழ்க்கை குடும்பத்தோட இருந்து வாழ்ந்து அந்த 60ஆம் கல்யாணம் பண்ணி முடிச்சு அவன் சன்னியாசி ஆகிறான் பாருங்க, அவன் தாங்க முக்தி அடையும். இதுதான் வேதம் சொல்லு. ஆனா நாம தவறாக போயிடுது. அப்பனா 60 வயதுல இருந்து சன்னியாசி, 60 வயசுக்கு பிறகு சன்னியாசி வாழ்க்கை வாழணுமா? அதாவது ஆக்சுவலா வந்து சன்னியாசி நம்ம பாகவதம் முடிஞ்சு சன்னியாசி நிலை வருது. சன்னியாசி எடுத்துக்கணும். அது மாதாஜி பிரபுஜி எல்லாம் கிடையாது. முக்கியமா சொல்லுவாங்க பிரபுஜின்னு சொல்லுவாங்க. பிரபுஜிக்கு முக்கியத்துவம் நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா மாதாஜியும் அதை ஃபாலோ பண்ணணும். ஆத்மாக்கு வந்து உடல் இது கிடையாது. ஆத்மாக்கு வந்து ஆண் பெண்ணு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆத்மாக்கு நம்ம ஆத்ம ரூபத்தில் தான் பக்தி யோகம் பண்ணுமே தவிர உடலாலையும் மனதாலையும் புத்தியாலையும் செய்யறது அது புத்தியே கிடையாது. அதான் பகவான் சொல்றாரு, இந்த உடலை வச்சு நீ நான் ஹரிபக்தியோட இருக்கிறேன், நான் வந்து புத்திசாலி, நான் நிறைய வேதம் படிக்கிறேன், நிறைய இது பண்ணா அது உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் அது. ஆனா அதை வச்சு நீ பண்ண என்ன ஆகும்னா பாவத்தை தான் சேர்ப்ப. அகம்பாவம் வந்துடும் உனக்கு, நான் என்ற இது வந்துடும். உடலாலையும் புத்தியாலையும் மனதாலையும் செயல்படாத ஆத்ம ரூபத்துல செயல்பட, அதுதான் சச்சித்தானம்னு சொல்றாரு. அப்ப ஆத்ம ரூபத்துல ஆணு பெண்ணு எல்லாம் கிடையாது அது. அப்ப எல்லாருமே வணங்கலாம், எல்லாருமே ஒண்ணு போல செய்யலாம், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். இந்த 16 தெரிஞ்சுங்க. இது நாம 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்குவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தேவ ச 16ஆம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌர பக்த விருந்துகி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.